எங்க போற சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போ. ஹாய் வணக்கம், வெல்கம் டு அவர் சேனல் பேக் டு ரிவைன். இன்றைக்கி நம்ம செலிபிரிட்டியோட ரியல் லைஃப்பில் நடந்த ரொம்பவே அமானுஷமான விஷயத்தை பற்றி தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். என்னடா இவ்வளோ நாள் செலிபிரிட்டியோட ரியல் லைஃப் எதுவுமே போஸ்ட் பண்ணலை, ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இவ்வளோ நாள் இன்சிடென்ட் கிடைக்கல. ஸோ இப்போ தான் நமக்கு ஒன்று இல்லை 2 இன்சிடென்ட் கிடச்சிருக்கு. அதில் ஒரு இன்சிடென்ட் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம், அண்ட் இன்னொரு இன்சிடென்ட் அடுத்த வாரம் பார்க்க போகிறோம். அண்ட் இந்த ஒரு இன்சிடென்ட்டை பற்றி நான் ஒன்லைன் ஸ்டோரின்னு கண்டிப்பாக சொல்லவே மாட்டேன். அதுக்கு ரீசன் தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் மோஸ்ட்டாக உள்ளே வந்திருப்பீங்க, அண்ட் டைட்டிலையும் படிச்சுட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. அந்த ஒரு டைட்டிலே இந்த ஒரு விஷயத்தை பண்ணதுனால தான் இந்த ஒரு விஷயம் ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதுதான் ஒன்லைன் ஸ்டோரி. ஸோ இதுக்கு மேலே எதுவும் பேசாமல் டேரெக்டாக இன்சிடென்ட் உள்ள போயிட்டு என்ன தான் நடந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நீங்கள் நம்ம சேனல் புதுசாக மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நாம வீடியோவில் போகலாம். அண்ட் வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வீடியோ பார்க்குற மோஸ்ட்டாக பாதிக்கு பாதி பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. மோஸ்ட்டாக மறந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அண்ட் அது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் நீங்கள் செட் பண்ணிங்கன்னா நான் போஸ்ட் பண்ணுற வீடியோட எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு ஆன் டைம். அண்ட் என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக டிவி இருக்கும். நம்ம அம்மாவாக இருக்கட்டும் ஆர் பாட்டியாக இருக்கட்டும், இவங்க யாராச்சும் கண்டிப்பாக சீரியல் பார்க்கணுன்னு உட்காருவாங்க. அது மத்தியானமாக இருக்கட்டும் ஆர் நைட்டாக வேணாலும் இருக்கட்டும். ஸோ இதில் நைட் டைம் போஸ்ட் பண்ணுற சுந்தரி சீரியல் இதை மோஸ்ட்டாக நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, இப்போவும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே அந்த ஒரு சீரியலில் பார்ப்பாங்க. அப்படி அந்த சீரியலில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கிற ஒரு சின்ன திரை நட்சத்திரத்துக்கு தான் இந்த ஒரு இன்சிடென்ட் ஒன்று நடந்திருக்கு. அதை தான் நம்மகிட்டையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இவங்களோட நேமும் சுந்தரி தான். ஆனால் இவங்க மீடியாவில் என்ட்ரு ஆனதுக்கப்புறம் இவங்களோட நேமை டோட்டலாக சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இவங்க காலேஜ் லைஃப்பில் தான் இந்த மோசமான இன்சிடென்ட்டும் நடந்திருக்கு. அதை நம்மகிட்டே ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். சுந்தரி இவங்களோட 21 வயசுல தான் இந்த ஒரு இன்சிடென்ட்டும் இவங்களுக்கு நடந்திருக்கு. அப்போ இவங்க காலேஜும் படிச்சுட்டு இருக்காங்க. அண்ட் இவங்களோட கொள்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக சுற்றணும், எங்கே வேணாலும் போகலாம், எங்கே வேணாலும் சுற்றலாம், ஆனால் சேஃபாக இருக்கலாம். இந்த மாதிரி கான்செப்டில் தான் இவங்களும் இருந்துட்டு இருக்காங்க. அண்ட் இவங்களோட மெயின் எய்ம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னும் இவங்க மைண்டில் ஓடிட்டே இருக்குது. இதுக்கேற்ற மாதிரி ஒருத்தரையும் பார்க்குறாங்க, லவ்வும் பண்ணுறாங்க. அண்ட் அந்த பர்சன் ஸ்டார்டிங்கில் ரொம்பவே நார்மலாக தான் இருக்காரு. பட் போக போக தான் இவங்களுக்கே தெரியுது அந்த பர்சன் ஒரு சைக்கோ அப்படின்னு. அண்ட் இவங்களோட பாய் ஃப்ரெண்டுக்கு சிகரெட் பிடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, இந்த மாதிரி எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் ஒரு டீட்டோட்டலராக தான் இருந்துட்டு இருக்காங்க. அதனால தான் இவங்களே அவங்கள பார்த்து லவ் பண்ணவும் ஆரம்பித்தாங்க. ஸ்டார்டிங்கில் ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருந்தது. பட் போக போக தான் இது சரியில்லை அப்படின்னு இவங்களுக்கும் தெரிய வந்தது. ஒரு லெவலுக்கு மேலே இவங்க அந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியில் வந்துடலான்னு ட்ரை பண்ணும்போது இந்த ஒரு விஷயம் அவரும் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ஓ நீ என்னை விட்டு போறியா அப்படின்னு. பட் இவங்க லவ் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்க ஒரு சில ப்ரைவசியான பிக்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. இவங்க எடுத்த ப்ரைவசியான பிக் எல்லாமே அவர்கிட்ட ஒரு ஃபோட்டோ காப்பியும் இருந்துட்டு இருக்கு, ஒரு ஃபோட்டோ ஆல்பம் மாதிரி. இன்கேஸ் நீ என்னை விட்டு போகிறதா இருந்தால் இதை நான் ஊர் ஃபுல்லாக போஸ்ட் அடிச்சு ஓட்டிடுவேன் அப்படின்னு அவங்களையும் பிளாக்மெயில் பண்ணேன். அண்ட் அவங்களும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இவர் கூட தான் கொஞ்ச நாள் இருந்துட்டும் இருக்காங்க. சரி கரெக்டான டைம் வரட்டும், அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம் அப்படின்னு தான் இவங்களும் நார்மலாக இருந்துட்டு இருக்காங்க. அப்போ தான் இவங்க பாய் ஃப்ரெண்ட் ஒரு பிளானும் பண்ணுறாரு. என்னன்னா நாம் ஊட்டிக்கு போயிட்டு வரலாம், ஊட்டியில் என்னோட பழைய வீடு இருக்குது, அதாவது எங்கள் பரம்பரை சொத்து ஒன்று இருக்குது, அங்கே போயிட்டு ஒரு வாரம் இருந்துட்டு வரலாம் அப்படின்னு இவங்களையும் கூப்பிட்றாங்க. அண்ட் இவங்களும் கூட போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் அந்த வீட்டையும் சுந்தரி இவங்க பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ரீசன் பார்த்தீங்கன்னா அந்த வீடு ரொம்பவே பழைய வீடு. அண்ட் பார்க்குறதுக்கே மெயின்டைன் பண்ணாமல் ஒரு பேய் பங்களா மாதிரி இருந்துகிட்ருக்கு. என்னடா வீடு இது, இந்த வீட்டில் யாருமே இல்லையா அப்படின்னு இவங்க கேட்க, இல்லைம்மா இது வந்து எங்கள் அப்பா இருந்துட்டு இருந்த வீடு, அப்பா இறந்ததுக்கப்புறம் யாருமே யூஸ் பண்ணுறது இல்லை, வாட்ச்மேன் மட்டும்தான் இருந்திருக்காரு, அவர் ஆள் வராமல் இருக்கிறது தான் பார்த்துட்டு பாரு, தவிர இந்த க்ளீன் பண்ணுற வேலைலாம் வருது இல்லை, நானே இப்போ சொல்லியிருந்தேன் இது போல் வரேன்னு. ஸோ ஒரு ரூம் மட்டும் தான் க்ளீன் பண்ணியிருக்காங்க, நம்ம அந்த ரூமில் தான் ஸ்டே பண்ண போகிறோம் அப்படின்னு இவங்க 2 பேருமே அந்த வீட்டுக்குள்ளேயும் போகிறாங்க. அந்த வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் அந்த ரூமில் பெருசாலாம் க்ளீன் பண்ணலை, அவரால் முடிஞ்ச வரைக்கும் மட்டும்தான் க்ளீன் பண்ணி வச்சிருக்காரு. சரி பேலன்ஸ் இருக்கிறத வந்து நம்ம 2 பேருமே வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இங்கே ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு இவங்க 2 பேருமே அந்த ரூமை திரும்ப ரீக்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பரம்பரை வீடு வந்து ரொம்பவே பெருசு. பெட்ரூம் மட்டுமே ஒரு 5லேருந்து 6 இருக்கும். அதில் ஒரு பெட்ரூம் மட்டும்தான் இப்போ ஓப்பனில் இருக்குது, மற்ற ரூம் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்காங்க. ஸோ இந்த பெட்ரூமில் இவங்க எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது சுந்தரி இவங்க ஒரு கபோர்டு ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்கிற எல்லா திங்ஸுமே வந்து க்ளீன் பண்ணுறாங்க. அப்படி க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது மேலே இருக்கிற ஏதோ ஒரு பொருளும் இவங்க மேலே பட்டு கீழே விழுந்து உடையுது. என்னடான்னு பார்த்தா ஒரு சின்ன பானை, ஒரு குடும்பம் மாதிரி இருக்குது, அது உடஞ்சி அங்கே ஃபுல்லாக தூசியாக பறந்துட்டுருக்கு. இதை பார்த்த இவங்க பாய் ஃப்ரெண்ட் அலறி அடிச்சுட்டு ஐயோ ஐயோ என்னடி பண்ணி வச்சுருக்க, இது எதுக்கு கீழே உடச்சி போட்டா, ஐயோ போச்சு, அது நம்மளை துரத்தி வரப்போகுது, நம்மளை சுத்தமாக விடாது, கண்டிப்பாக நம்ம கொண்டுரும் அப்படின்னு இந்த இடத்துல ஒரு மாதிரி சைக்கோத்தனமாக பேசிட்டும் இருக்காங்க. கூட இருக்கிற இவங்களுக்கு ஒன்றுமே புரியல.
தெரியல, இங்கே என்ன நடக்குது, நான் எதை தள்ளி விட்டேன் அப்படின்னு இவங்களும் பயந்துட்டு இருக்காங்க. பட் அதுக்கப்புறம் தான் அவரும் சொல்கிறாரு, இது சாதாரண பானை இல்லை, இது உள்ள ஒரு கொடூரமான ஆன்மாவே அடைச்சி வச்சிருக்காங்க, நீ தெரியாதனமாக அதை தட்டி விட்டு இப்போ அது வெளியில் வந்துட்டு இருக்கோம், கண்டிப்பாக நம்மளை கொன்னுரும் அப்படின்னு இவரும் சொல்லிட்டே இருந்து சடனாக சைலண்ட் ஆகுறாரு. சைலண்ட் ஆனதுக்கப்புறம் இவங்களும் பயத்தோட அவங்க பாய் ஃப்ரெண்டை பார்க்கும்போது இவரும் சைக்கோத்தனமாக சிரிக்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கே தெரியுது இவன் சும்மா காமெடி பண்ணுறான் அப்படின்னு. அண்ட் அவரும் சொல்லிடுறாரு, நான் சும்மா கிண்டல் பண்ணேன்டி, இது என்னன்னே தெரியல, க்ளீன் பண்ணும்போது கீழே விழுந்துருச்சு, பார்த்துக்கலாம், அந்த பேய்க்கு அதெல்லாம் வந்து சும்மா உன்னை கிண்டல் பண்ணுறதுக்கு தான் சொன்னேன், நம்ம இங்கே இருக்க போகிறது வந்து 1 வீக் தான், இந்த 1 வீக்கில் வந்து இந்த இடத்துல நம்ம நிறைய மெமரி சேவ் பண்ணிக்கலாம், அதில் இதுவும் ஒன்றா இருக்க போகுது அப்படின்னு இவர் அப்பவும் அந்த சைக்கோத்தனமாக தான் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் சுந்தரி இவங்களும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறாங்க. எப்பா இவனுக்கு வர வேலையே இல்லை, சரியான பைத்தியக்காரனாக இருக்கான் அப்படின்னு இவங்களோட மைண்ட்லேயும் போயிட்டே இருக்குது. பட் டைம் கிடச்சதுக்கப்புறம் இவங்க கண்டிப்பாக கலந்து வந்துடுவாங்க. ஸோ இப்போதைக்கு எதுவுமே பண்ண முடியாதுன்னு இவங்களும் கொஞ்சம் நார்மலாக தான் இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் ஒரு 2 டேஸ் இங்கே தான் இருக்காங்க. இங்கே இருந்ததுக்கப்புறம் அந்த 3rd டே ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்க பாய் ஃப்ரெண்ட் என்ன பண்ணுறாருன்னா, ரொம்பவே அர்ஜென்ட்டாக சரி நம்ம இங்கேருந்து கிளம்பிடலாம், இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்க வேண்டாம் அப்படின்னு கொஞ்சம் பதட்டமாக கிளம்புறத பார்த்து இவன் எப்பவுமே இப்படி தானே பண்ணுவோம் அப்படின்னு நினச்சி இவங்களும் சரி கிளம்புனா, இங்கேருந்து கிளம்புனா போதும், நம்ம ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு இவங்களும் இங்கேருந்து அவங்க ஊருக்கும் கிளம்பி வந்துடுறாங்க. அவங்க ஊருக்கு ரீச் ஆன நெக்ஸ்ட் 2 டேஸில் பார்த்தீங்கன்னா இவங்க பாய் ஃப்ரெண்ட் ரொம்பவே ஸ்ட்ரேஞ்சாக இறந்தும் போயிருக்காரு. ஆனால் இவர் எப்படி இறந்து போனாருன்னு இப்போ வரைக்கும் இவங்களுக்கு தெரியாமல் தான் இருந்திருக்கு. இவர் எப்படி இறந்துருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இறக்கிறதுக்கு முன்னாள் நைட்டு சுந்தரி இவங்களுக்கும் கால் பண்ணியிருக்காங்க. கால் பண்ணி அந்த இடத்துல ரொம்பவே பதட்டமாகவும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது போல் அது என்னை தேடி இங்கே வந்துருச்சு, என்னை கொல்லாமல் விடாது, அண்ட் நான் செத்துருவோம் போல இருக்குது, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது அப்படின்னு ரொம்பவே பதட்டத்தோடு பேசிகிட்டே இருக்காங்க. அப்படி பேசிகிட்டே இருக்கும்போது இவங்களுக்கு தோன்ற விஷயம்னா, இதே விஷயத்தை தான் ஊட்டிலும் சொன்னான், அங்கே சொன்னதுக்கப்புறம் இது சும்மா ஃபன்னு காமெடிக்காக சொன்னான் அப்படின்னு சொல்லி என்னையே சமாளிச்சிட்டான், அதே போல் தான் இதுவும் இருக்க போகுது பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிவிட்டு காலையில் பேசிக்கலாம் அப்படின்னு மொபைலில் ஓரமாக வச்சிடறாங்க. இதுக்கப்புறம் அவரும் நிறைய தடவை கால் பண்ணியிருக்காரு, பட் இவங்க எடுக்கலை. இப்படியே நெக்ஸ்ட் டே வருது. நெக்ஸ்ட் டே வந்ததுக்கப்புறம் அவங்க பாய் ஃப்ரெண்டுக்கும் கால் பண்ணுறாங்க, கால் எடுக்கவே இல்லை. ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணுறாங்க, கால் எடுக்கலை. சரி என்ன தான் பண்ணுறான் அப்படின்னு டேரெக்டாக அவங்க இருக்கிற ரூமுக்கும் போய் பார்க்குறாங்க. அண்ட் அந்த வீட்டில் இவர் மட்டும்தான் ஸ்டே பண்ணியிருக்காரு. இவங்க அப்பா ஆல்ரெடி இறந்துட்டாரு அண்ட் அம்மாவும் இறந்துட்டாங்க. ஸோ இவர் மட்டும்தான் ஒரு வீட்டை தனியாக ரெண்ட் எடுத்து அங்கேயே ஸ்டே பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வீட்டுக்கு இவங்களும் போகிறாங்க. வீடு லாக்ல தான் இருக்குது. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கதவை ரொம்ப நேரமாக தட்டுறாங்க, பட் உள்ளேருந்து யாருமே திறக்கலை. இவங்க கால் பண்ணும்போது ரிங் டோன் உள்ளேருந்து தான் கேட்குது. ஓகே உள்ளே தான் இருப்பான், வண்டி இங்கே தான் இருக்குது, ஏன் இப்படி பண்ணுறான் அப்படின்னு இவங்களும் யோசிச்சுட்டு இருக்கேன். உடனே இவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் கால் பண்ணுறாங்க. அவங்களும் வந்து என்னதாச்சு அப்படின்னு பார்க்குறாங்க. அவங்களும் தட்டி பார்க்குறாங்க, கதவே திறக்கல. சரி இதுக்கு மேலே இது இப்படியே விட முடியாது, உள்ளே ஏதோ ஆயிருக்கு அப்படின்னு நினச்சி இவங்களும் கதவை உடச்சிட்டு தான் உள்ளேயும் போகிறாங்க. உள்ளே போய் பார்த்தா வீட்டில் இருக்கிற எல்லா திங்ஸுமே கலைஞ்சிருக்கு. அண்ட் இவரோட பெட்ரூம்லேயும் போய் பார்க்குறாங்க, அங்கே இருக்கிற திங்ஸ் எல்லாமே கலைஞ்சு தான் இருக்குது. வழக்கமாக இவர் பெட்டில் தான் தூங்கிட்டு இருப்பார். ஆனால் அப்போ போய் பார்க்கும்போது பெட்டில் இருந்து யாரோ வாண்டடாக கீழே இழுத்து விட்டாங்கன்னா, அதாவது கீழே தள்ளி விட்டாங்கன்னா அவர் கீழே எப்படி படுத்துட்டு இருப்பாரோ அந்த மாதிரி தான் அவர் கீழேயும் படுத்துருக்காரு. உடம்பு ஃபுல்லாக அடியும் பட்டிருக்கு. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. உடனே ஆம்புலன்ஸுக்கும் கால் பண்ணுறாங்க. அவர் டச் பண்ணி பார்க்கும்போது எந்த மூமெண்ட்டுமே அவரோட பாடி இல்லை. அண்ட் கொஞ்ச நேரத்தில் ஆம்புலன்ஸும் வருது. எல்லா ஆம்புலன்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு எமர்ஜென்சிக்காக ஒரு டாக்டர் இருப்பாங்க. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுவாங்க. அவங்க அந்த இடத்துல எந்த ஒரு விஷயமும் பேசலை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அண்ட் இங்கேருந்து அவர் ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டு போகிறாங்க. கூட்டு போனதுக்கு அப்புறமே சொல்லிடுறாங்க அவர் இறந்து ரொம்ப நேரம் ஆகுது அப்படின்னு. இதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயம் போலீஸ் கேஸாகவும் ஆகுது. அண்ட் போலீஸ் எல்லாருமே அந்த வீட்டை சர்ச் பண்ணி பார்க்கும்போது இவங்க எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. இது போல் இந்த டைமில் நாங்கள் இங்கே வந்தோம், நாங்கள் தான் டோரை உடச்சி உள்ளே போகணும்னு எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. அண்ட் போலீஸும் இந்த ஒரு விஷயத்தை நோட் பண்ணி டோர் எல்லாமே லாக்கில் இருக்குன்றீங்க, அப்போ உள்ளே ஆல்ரெடி ஆள் இருந்திருக்கணும். இஃப் ஆள் இருந்திருந்தாங்கன்னா எப்படி வெளியில் போயிருப்பாங்க அப்படின்னு அவங்களுக்கே கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருந்துகிட்ருக்கு. இந்த ஒரு பர்சன் எப்படி இறந்தாங்க அப்படின்றது கூட ரொம்பவே கன்ஃபியூஸாக இருக்குது. அவரோட உடம்புல வந்து அடி லைட்டாக பட்டிருக்கு, பட் இந்த அடியில் வந்து யாருமே சாகலாம் மாட்டாங்க. அப்போ சம்திங் வேறு ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு அவங்களுக்கும் புரிய வருது. ஆனால் அந்த ஒரு விஷயத்தை கேஸில் எழுத முடியாது, கோர்ட் அக்செப்ட் பண்ணாது. போலீஸும் இந்த சைடில் அவங்களால முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறாங்க. பட் கடைசி வரைக்கும் ஒரு சின்ன க்ளூ கூட கிடைக்கல. கடைசியில் அந்த ஒரு கேஸையும் வந்து டோட்டலாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பட் இந்த க்ளோஸ் பண்ணுற இந்த ஒரு கேப்புக்கு முன்னாடி சுந்தரி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, உண்மையிலே இங்கே என்ன தான் நடந்திருக்கு அண்ட் அந்த ஊட்டிக்கு போனதுக்கப்புறம் அவன் ஏன் அறுக்க பறக்க இந்த 2 நாளில் கிளம்பணும்னா, எப்போவுமே வெளியில் போகணுன்னா ஒரு வாரம் இருக்கணும்னு சொன்னால் ஒரு வாரம் முடிஞ்சு 2 நாள் எக்ஸ்ட்ரா இருந்துட்டு தான் நாங்கள் வந்திருக்கோம். ஆனால் அந்த இடத்துல மட்டும் ஒரு வாரம்னு சொல்லிட்டு 2 நாள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அப்போ சம்திங் அங்கே ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு, அங்கே போனால் ஏதாச்சும் ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னு சுந்தரி இவங்க அந்த ஊட்டியில் இருக்கிற இவங்களோட பழைய வீட்டுக்கும் போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் அந்த வீட்டை பார்த்துக்கிறதுக்கு ஒரு வாட்ச்மேனும் இருக்கார். அவர் இவங்க அப்பா காலத்துலேருந்தே இருந்துட்டு இருக்காரு. ஸோ இவருக்கு கண்டிப்பாக ஏதாச்சும் விஷயம் தெரியும் அப்படின்னு அவரும் கேட்க ஆரம்பிக்கிறாரு. பட் அவரோட வாயிலேருந்து எந்தவித ஆன்சரும் வரதா இல்லை. அவர் அடமெண்ட்டாக இருக்கார், எனக்கு அதை பற்றிலாம் எதுவுமே தெரியாது, என்கிட்ட நீ எதுமா கேட்குற அப்படின்னு ஒரு மாதிரி
நெக்கலாக தான் இந்த இடத்துல பேசிட்டு இருக்காரு. ஆனால் இந்த இடத்துல சுந்தரி இவங்க என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, கண்டிப்பாக நான் வந்துட்டு அந்த ஆன்சர் வாங்காமல் போக மாட்டேன் அப்படின்னு இவங்க மைண்ட்லேயே ஓடிட்டு இருக்கு. ஓகே, இதை இப்படி டீல் பண்ணக்கூடாது, உன்னோட வீக்னஸ் என்ன அப்படின்னு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு இவங்களும் அவரோட வீக்னஸை கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாரு. அது என்ன வீக்னஸ்னா, இதுதான் அவரோட வீக்னஸாகவும் இருந்துட்டு இருக்கு. ஸோ இதனால அந்த ஊர்லேயே ஒருத்தவங்களை அரேஞ்ச் பண்ணுறாங்க. அரேஞ்ச் பண்ணி இவங்க கூட இருக்க வைக்கிறாங்க. அந்த ஒரு விஷயத்த வீடியோவும் எடுக்கிறாங்க. அண்ட் இந்த வீடியோவை வச்சு அவரே பிளாக்மெயில் பண்ணுறாங்க. எப்படி நான் கேட்குற விஷயத்துக்கு வந்து நீ ஆன்சர் பண்ணுறேன், இல்லை இதை நான் வந்து ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் அவரும் ரொம்பவே பயந்து, இப்போ நீ என்ன கேட்டாலும் நான் சொல்கிறேமா அப்படின்னு அவரும் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இதுக்கு முன்னாடி இந்த ஒரு வீட்டில் இவங்க அப்பா தான் இருந்திருக்காரு. இவங்க அப்பா மட்டும் இல்லாமல் இவங்க கூட இவங்க சொந்தக்காரெலாம் இருந்திருக்காங்க. பட் இவங்க அப்பா வந்து கொஞ்சம் சைக்கோத்தனமாக இருந்திருக்காரு. அதாவது அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி பைத்தியகாரத்தனமாக நிறைய விஷயம் பண்ணுவார். இந்த ஒரு விஷயம் வந்து அப்போ இருக்கிற யாருக்குமே வந்து பிடிக்காம இருந்திருக்கு. ஸோ இதனால் எல்லாருமே வந்து தனித்தனியாக போயிட்டாங்க. அண்ட் இவர் மட்டும் தனியாக இங்கே விட்டு போயிட்டாங்க. அப்போ இவர் கூட இவங்க அம்மா மட்டும் தான் இருந்துட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவும் ஒரு லெவலுக்கு மேலே வயசாகி இறந்தும் போயிட்டாங்க. ஒரு லெவலுக்கு மேலே இவர் தனியாகவே இந்த வீட்டில் இருந்ததுனால இன்னும் ஒரு மாதிரி மனதளவில் ரொம்பவே அஃபெக்ட் ஆகிருக்காரு. அதுக்கப்புறம் நிறைய பைத்தியகாரத்தனமான விஷயம்லாம் பண்ண ஆரம்பித்தார். இது மட்டும் இல்லாமல் ஒரு சில செக்ஷுவல் ஆப்ஜெக்ட் இந்த மாதிரி பொருள்லாம் வந்து இவரே செய்ய ஆரம்பிப்பார். அதை இவர் வீட்டிலே வந்து கலெக்ஷன் மாதிரி வச்சுட்டும் இருப்பார். இந்த மாதிரி ஒரு புத்தி இவருக்கு இருந்துட்டு தான் இருந்திருக்கு. ஆனால் அந்த டைமில் இவர் பண்ணுற இந்த ஒரு விஷயத்தை கண்டிக்கிறதுக்கு யாருமே இல்லை. இதனாலே இந்த ஒரு விஷயம் இன்னும் அதிகமாகவும் போகுது. இதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயம் இன்னும் முத்தியும் போயிடுது. ஸோ அப்போ என்ன பண்ணுறாருன்னா, இவர் ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டும் இருக்காரு. அந்த ஒரு பொண்ணுக்கிட்ட ஸ்டார்டிங்கில் நார்மலாக தான் இருந்தார். பட் ஒரு லெவலுக்கு மேலே அந்த ஒரு பொண்ணுக்கிட்ட இவரோட அந்த பைத்தியகாரத்தனத்தை காட்டவும் ஆரம்பிக்கிறாரு. அந்த ஒரு பொண்ணை வீட்டுக்கும் வர வைக்கிறாரு. அப்படி அவங்கள வர வைக்கும்போது, நான் எங்கே போகிறேன் அப்படின்னு நீ யார்ட்டையுமே சொல்லாம வா அப்படின்னு அவங்ககிட்டும் சொல்லியிருக்காங்க. உனக்காக ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி தான் அவங்களையும் வர வைக்கிறாங்க. வந்ததுக்கப்புறம் அவங்கள இந்த வீட்டிலே பிடிச்சி லாக் பண்ணிட்டாங்க. ஒரு ரூமில் வச்சு அவங்களே ரொம்பவே டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவரோட மொத்த பைத்தியகாரத்தனத்தையும் அவங்ககிட்ட காட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அந்த ஒரு விஷயம் ஒரு எண்டில் போய் முடியுது. ஃபைனலாக அந்த பொண்ணு இறந்தும் போகுது. ஸோ இறந்ததுக்கப்புறம் இவருக்கு பயமும் வந்துருச்சு. இதனால் ஊரில் இருக்கிற இவரோட ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுங்களை வச்சு அந்த இறந்து போன அந்த பொண்ணோட பாடியை இந்த ஊரில் இருக்கிற சூசைட் பாயிண்ட் அங்கேருந்து கீழேயும் போட்டிருக்காரு, சூசைட் பண்ணி இறந்து போகிற மாதிரி. ஆனால் இங்கே தான் ஒரு தப்பு நடந்திருக்கு. அது என்னென்னா, இவர் அந்த பொண்ணை வந்து டார்ச்சர் பண்ணும்போது அந்த பொண்ணு சாகலை. அந்த பொண்ணு மயக்கப்பட்டு தான் விழுந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்தை வந்து இவர் தப்பாக நினச்சி இந்த பொண்ணு இறந்து போயிட்டா அப்படின்னு இந்த பொண்ணோட பாடி வந்து அந்த மலையிலேருந்து தூக்கியும் போட்டிருக்காங்க. அப்படி போட்ட அந்த ஒரு பாடி வந்து அங்கே இருக்கிற ஏதோ ஒரு பாறையில் வந்து மாட்டியிருக்கு. அப்போ வரைக்கும் அந்த ஒரு பொண்ணு உயிரோட தான் இருந்திருக்கு. அந்த பாறையிலேருந்து அந்த பொண்ணால் வெளியிலையும் வர முடியல. ஆனால் அப்போ அந்த பொண்ணோட மனசில் இருக்கிற ஒரே விஷயம், என்ன நீ நம்ப வச்சு இப்படி பண்ணிட்டல, உன்னோட சாவு என் கையில் தான், உன் சாவு மட்டும் இல்லாமல் உன்னோட சங்கதியை வந்து நான் தான் அழிக்க போகிறேன் அப்படின்னு அந்த பொண்ணோட மைண்டில் இந்த ஒரு விஷயம் ரொம்பவே கோவமாகவும் இருந்திருக்கு. அந்த ஒரு கோவத்தோடவே அந்த பொண்ணு இறந்தும் போயிருக்கு. அப்படி இறந்ததுக்கப்புறம் தான் அந்த ஒரு ஆன்மா இவரை தேடி, இவரை ஃபாலோ பண்ணி இவர் ஏதாச்சும் பண்ணிடணும் அப்படின்னு இவரை தேடி வந்திருக்கு. பட் வந்ததுக்கப்புறம் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவங்க வீட்டில் இருக்கிற பூஜை ரூம்லேயும் பயந்து ஒளிஞ்சிருக்காரு. அது வரைக்கும் அந்த ஒரு ஆன்மாவால் உள்ளே எதுவுமே பண்ண முடியல. கொஞ்ச நேரம் வெளியிலே இருந்து இவன் கண்டிப்பாக வெளியில் வருவான் அப்படின்னு வெயிட் பண்ணியிருக்கு. ஆனால் அவர் வெளியிலே வரவே இல்லை. இப்படியே விடிஞ்சும் இருக்குது. விடிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த வீட்டை விட்டு வெளியிலே வந்திருக்காரு. அண்ட் இவங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக ஒரு மந்திரவாதி அவரையும் பிடிச்சி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லும்போது அவர் இந்த ஒரு ஆன்மாவை அடக்கிறதுக்கு வழியும் பண்ணுறாரு. அந்த மந்திரவாதி வந்து குறிப்பாக ஒரு விஷயமும் சொல்கிறாரு. அது என்னென்னா, இறந்து போன அந்த பொண்ணோட பாடி இருந்ததுன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இவரும் இவங்க ஃப்ரெண்ட்ஸும் அந்த மலையில் இறங்கி அந்த இறந்து போன பாடியெல்லாம் எடுப்பாங்கள்ல, அவங்கள வச்சு அந்த பாடியும் தேட ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபைனலாக அந்த ட்ரெஸ்ஸை வச்சு அந்த பாடியும் எடுத்திருக்காங்க. எடுத்துகிட்டு வந்து அந்த பாடியும் எரிச்சிருக்காங்க. அந்த சாம்பில் ஒரு பானையிலையும் போட்டு வச்சுருக்காங்க. அந்த பானையை வச்சு தான் இந்த இடத்துல மந்திரமும் பண்ணியிருக்காங்க. அந்த மந்திரம்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணோட ஆன்மாவை இந்த பானையிலேயே அந்த பொண்ணோட அஸ்திலேயே அடைச்சும் வச்சுருக்காங்க. அந்த அடைச்சி வச்சதுக்கப்புறம் இந்த பானையை நீங்கள் 3 மாதம் ஒரு சுடுகாட்டில் புதைச்சி வைக்கணும். அதுக்கப்புறம் 3 மாதம் கழித்து அந்த புதைச்ச இடத்த தோண்டி அந்த பானையை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் உங்கள் வீட்டிலே வச்சுருங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த சுடுகாட்டிலே இருந்ததுன்னா ரொம்பவே நல்லது. ஆனால் இப்போ இருக்கிற நேரத்தில் இப்போன்னு சொல்ல முடியாது, ஃப்யூச்சரில் கூட இன்கேஸ் யாரையாச்சும் புதைக்கணும் அப்படின்னு அந்த இடத்த தோண்டி இதில் படாமப்பட்டு பானை உடஞ்சதுன்னா உங்களுக்கு தான் பெரிய ப்ராப்ளம் வரும். ஸோ அதனால் அந்த 3 மாதம் மட்டும் அந்த பானையை சுடுகாட்டிலே புதைச்சி வச்சுருங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் யாருமே டிஸ்டர்ப் பண்ணாத இடத்துல வச்சுருங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இவரும் அந்த ஒரு விஷயத்த பண்ணுறாரு. ஆனால் அந்த ஒரு பானையை இவங்க வீட்டில் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாரு. இப்படி அவர் பார்த்தா அந்த மந்திரவாதி சொன்ன எல்லா விஷயத்தையுமே சுந்தரி இவங்ககிட்ட சொல்கிறாங்க. அப்படி சொல்லிகிட்டே இருக்கும்போது பிரச்சனைலாம் இல்லைம்மா, இப்போ அந்த பானை வந்து அந்த ரூமில் ரொம்பவே சேவாக தான் இருந்துட்டு இருக்கு. ஆனால் எனக்கு இருக்கிற ஒரு சந்தேகம் என்னென்னா,
அவங்க பையன் எப்படி இறந்தான்னு எனக்கே தெரியல, அது நீ சொல்லி தான் எனக்கே தெரியுது அப்படின்னு அவரும் ரொம்பவே கஷ்டப்பட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தான் சுந்தரி இவங்களும் சொல்கிறாங்க, இல்லைண்ணா பானை ஆல்ரெடி உறைஞ்சிருச்சு, நாங்கள் இதுக்கு முன்னாடி இந்த வீட்டுக்கு வந்தோம் பார்த்தீங்களா, நீங்கள் கூட எங்களுக்காக ரூம் க்ளீன் பண்ணி கொடுத்தீங்களே, அப்போது நீங்கள் பண்ண க்ளீன் வந்து எங்களுக்கு பத்தலை. ஸோ நாங்கள் 2 பேருமே வந்து அந்த ரூமை க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது ஷெல்ஃபில் நான் தட்டிகிட்டே இருந்தேன், ஏதோ ஒரு பொருள் என் மேலே பட்டு கீழே விழுந்து உடஞ்சும் போச்சு. அது ஒரு பானை, அந்த பானைக்குள்ளே வந்து அஸ்தியும் இருந்தது அண்டு சம் மந்திரிச்ச பொருள்லாம் இருந்தது. எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியல. அண்டு இவனும் நீங்கள் சொன்ன இந்த ஒரு விஷயத்த தான் சொன்னான், சொல்லிவிட்டு இது எல்லாமே வந்து சும்மா ஃபண்ணுக்காக சொன்னேன் அப்படின்னு அவனும் அந்த ஒரு விஷயத்தை அப்படியே மழுப்பிட்டான். அதுக்கப்புறம் தான் இந்த எல்லா விஷயமும் நடந்திருக்கு அப்படின்னு இவங்களும் சொன்னதுக்கப்புறம் இவர் ரொம்பவே பயப்படுறாரு. அண்ட் ஒரு சேஃப்டிக்காக ரூமில் போயிட்டு உண்மையில அந்த ஒரு விஷயம் இருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது அந்த ரூமில் அந்த பானை இல்லை. இப்போ சுந்தரி இவங்களுக்கு இருக்கிற டவுட் என்னென்னா, அடுத்த டார்கெட் ஒருவேளை நம்மளா இருப்போமோ, இப்போ இவன் இறந்துட்டான் அடுத்து நம்மளை வந்து தாக்குமா அப்படின்னு இவங்களும் கொஞ்சம் பயந்துட்டு இருக்காங்க. அண்ட் இவங்களும் இவங்க ஊருக்கு போயிட்டாங்க. இப்படியே ஒரு 2 மாதமும் ஆகுது. இந்த 2 மாதமே இவங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இவங்களும் நார்மல் லைஃப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு அப்படியே மூவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அந்த 2 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நாள் இவங்க வீட்டில் இருக்கிற எல்லாருமே இவங்க ரிலேஷன் வீட்டுக்கும் போயிருக்காங்க, இன்க்ளூடிங் சுந்தரி இவங்களும் போயிருக்காங்க. பட் அடுத்த நாள் இவங்க ஏதோ காலேஜில் ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணோம் அப்படின்னு முன்னாள் நைட்டே இவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. அந்த ப்ராஜெக்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வீட்டில் இவங்க மட்டும் தான் தனியாக இருந்துட்டு இருக்காங்க. அப்படி தனியாக இருந்துட்டு இருக்கும்போது கிச்சனில் போயிட்டு தண்ணியும் பிடிச்சிருக்காங்க. அப்போ கிச்சனில் ஒரு விண்டோவும் இருக்குது. எதாச்சும் அப்படி திரும்பி பார்க்குறாங்க, கிச்சனுக்கு அந்த சைடில் யாரோ நிற்கிற மாதிரி இருந்திருக்கு. வழக்கமாக அவங்க அம்மா தான் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கார்டன் மாதிரி தோட்டம் வச்சுருக்காங்க. ஸோ அந்த இடத்துல வந்து அவங்க அம்மா தான் எப்போவுமே இருப்பாங்க. சேம் அதே ஒரு உருவத்தில் யாரோ நிற்கிறதையும் இவங்க பார்க்குறாங்க. எப்போவுமே எங்கள் அம்மா தானே இருப்பாங்க, அம்மா வந்துட்டாங்களா அப்படின்னு இவங்களும் வெளியில் வந்து பார்க்குறாங்க. வெளியில் வந்து பார்த்தா அந்த இடத்துல யாருமே இல்லை. ஏன்னா இப்போ தான் இந்த இடத்துல பார்த்தா அதுக்குள்ளே காணோம் அப்படின்னு இவங்க அந்த இடத்துல சுற்றி முற்றி பார்த்துட்ருக்காங்க. அண்ட் எக்ஸாக்டாக அந்த பொசிஷனில் நின்று ஜன்னல் இங்கே தான் இருக்குது, நான் இங்கேருந்து தான் பார்த்தேன் அப்படின்னு இவங்களும் யோசிச்சிட்டே இருக்கேன். திரும்ப ஜன்னலை பார்க்கும்போது ஜன்னலில் இருந்து பார்த்தா இவங்க வீட்டோட ஹால் தெரியும். அந்த ஹாலில் யாரோ இப்படி க்ராஸ் பண்ணி போகிறதையும் இவங்க பார்க்குறாங்க. பார்த்துட்டு யாரது உள்ளே போகிறதுன்னு இவங்களும் பயந்துட்டு உள்ளே போய் பார்த்தா வீட்டுக்குள்ளேயும் யாருமே இல்லை. அதுக்கப்புறம் அந்த வீடே ரொம்பவே நார்மலாக தான் இருக்குது. சரி இது ஏதோ மனப்பிரம போல இருக்குது, நம்ம ப்ராஜெக்டை பார்க்கலாம் அப்படின்னு இவங்களும் நார்மலாக ப்ராஜெக்ட் பண்ணிவிட்டு நைட்டு தூங்கவும் போகிறாங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்க பக்கத்தில் இருந்து இவங்களை யாரும் வேணுனே தட்டி எழுப்புற மாதிரி ஒரு ஃபீலும் இருந்திருக்கு. இவங்கள என்ன அப்படின்னு வேணிச்சு பார்த்தா சேம் இந்த ஒரு விஷயம் தான் இவங்க முன்னாடியே வந்து நிற்குது. இவங்க அலறி இருக்காங்க. பட் அந்த வீட்டில் இவங்க மட்டும்தான் இருந்திருக்காங்க, யாருமே இல்லை. அந்த அக்கம் பக்கத்துலேயும் வந்து யாருமே வரல. இதுக்கப்புறம் இவங்களாலையும் கத்த முடியல. அந்த உருவம் இவங்களுக்கு ஃப்ரெண்டில் தான் இருந்துட்டு இருக்கு. பயத்தில் நடுங்கிட்டு அப்படியே தான் நிற்கிறாங்க. அண்ட் இவங்களுக்கும் புரிஞ்சு போயிடுச்சு, ஓகே அந்த ஆன்மா நம்மளை கொலை தான் வந்திருக்கு அப்படின்னு. ஆனால் இந்த இடத்துல தான் ஒரு சின்ன ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ஆன்மா இவங்களை கொலை பண்ண வரல. சொல்லப்போனால் அந்த ஆன்மாவும் இவங்களும் ஒரு காலத்தில் ஒரே மாதிரி ப்ராப்ளத்தை தான் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இறந்து போன ஆன்மா சுந்தரி இவங்க பாய் ஃப்ரெண்டோட அப்பாவை லவ் பண்ணிட்டு இருக்கும்போது அவரும் இவங்களும் ரொம்பவே டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க. சேம் அதே போல தான் அப்பனை போல தான் புள்ள அப்படின்னு சொல்லுவாங்க, தப்பு பண்ண மாட்டோம். ஸோ அதே போல தான் இவரும் சுந்தரி இவங்ககிட்டையும் நிறைய சைக்கோத்தனமான விஷயத்தையும் பண்ணியிருக்காரு. இவங்களும் நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. ஸோ இதனால தான் இந்த ஒரு ஆன்மா இவங்களையும் பார்க்க வந்திருக்கு. அண்ட் இவங்ககிட்டையும் அந்த ஒரு ஆன்மா என்ன சொல்லியிருக்குன்னா, நான் உன்னை கொல்லலாம் வரல, ஒரு காலத்தில் நான் இருந்த நிலைமையில தான் இப்போ நீயும் இருந்திருக்க. ஆனால் அந்த பானையை வந்து நீ தான் தெரியாதனமாக உடச்சிருக்க. வெளியில் வந்ததுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு இவங்க அப்பாவை தான் கொல்லணும்னு பார்த்தேன். பட் அதுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சிருக்கு அந்த ஆள் இறந்து போயிட்டான் அப்படின்னு. அப்போ தான் அந்த ஒரு 2 நாளாக நீ அந்த இடத்துல கஷ்டப்பட்ட அந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தேன். அவங்க அப்பா மூலியமா இப்போ அவங்க பையனும் சேம் அதே விஷயத்தை தான் பண்ணியிருக்கான். இந்த ஒரு விஷயம் இந்த பூமியில் இருக்கக்கூடாதுன்னு தான் நான் தான் அவனை கொலை பண்ணேன் அப்படின்னு அந்த ஒரு ஆன்மா இந்த இடத்துலையும் சொல்லியிருக்கு. அண்ட் இதுக்கு மேலே நீ கவலைப்படாமல் இருக்கலாம். உனக்கு நான் ஒரு வாக்குறுதியும் தரேன். அது என்னன்னா, உனக்கு எந்த சிச்சுவேஷனில் என்ன ப்ராப்ளம் வந்தாலும் கண்டிப்பாக உனக்காக நான் வந்து நிற்பேன். அண்ட் உனக்கு நான் ஒரு கார்டியனாக இருப்பேன் அப்படின்னு வாக்கு கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு விஷயம் ஸ்டில் இப்போ வரைக்கும் அவங்க லைஃப்பில் நடந்துட்டு தான் இருக்குது. நிறைய விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு ப்ராப்ளமில் மாற்றுற மாதிரி இருக்கும். ஆனால் இறந்து போன இந்த ஒரு ஆன்மா அந்த ப்ராப்ளம்லேருந்து இவங்களை ரொம்பவே சேஃபாக வெளியில் எடுத்து வந்துட்டு இருப்பாங்க. ஒரு சில நேரத்தில் வந்து இவங்க ஆக்சிடென்ட்டாக இறந்து போகிற சுச்சுவேஷன்லாம் வந்திருக்கு. பட் சேம் இந்த ஒரு ஆன்மா வந்து அவங்க பார்த்துருக்காங்க. அந்த ஒரு ஆன்மா இவங்களை சேவ் பண்ணியும் விட்டுருக்கு. அதுக்கு ரீசன் இவங்களுக்கு வாக்கு கொடுத்துருக்காங்க, உனக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு. ஸோ அந்த ஒரு விஷயத்தை தான் ஸ்டில் இப்போவும் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஃபியூச்சர்லேயும் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு இன்சிடென்ட்டை பற்றி உங்களோட தாட் என்ன மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இனி பார்த்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள். உங்கள் வேலைகளான கமெண்ட் எடுத்து வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் சுடுகாட்டில் புதைச்சி வச்சு அந்த ஒரு பானையை அது உடச்சிட்டாங்க, தெரியாதவங்க தான் உடச்சிருக்காங்க. பட் அதுக்குள்ளே உண்மையிலே ஒரு நல்ல ஆன்மாவை தான் அடைச்சி வச்சுருக்காங்க. வெளியில் வந்ததுக்கப்புறம் அந்த அப்பாவை தான் வந்து போட்டு தள்ளுறதா இருந்தது. பட் ஆல்ரெடி அவர் அவுட்டு. அதுக்கப்புறம் தான் அவங்க பையனை டார்கெட் பண்ணி 2 நாளில் அவங்க பையனையும் போட்டு தள்ளியிருக்காங்க. அவங்க கதை டோட்டலாக இல்லை. அவங்க கதைன்னு சொல்கிறத விட இப்போ அந்த ஜென்ரேஷனில் யாருமே இல்லை. இப்போ அந்த ஒரு ஆன்மா சுந்தரி இவங்களுக்கு கார்டியனாகவும் இருந்துட்டு இருக்காங்க. இவங்க லைஃப் ரொம்பவே ஹாப்பியாக தான் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு இன்சிடென்ட்டை பற்றி உங்களோட தாட் என்ன மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கண்டிப்பாக வந்து உங்களை மீட் பண்ணுறது. அதுவரை உங்களிடம் இந்த டைப் உங்கள் நான்
இவங்களுக்கு வர ஆள் இல்லை, வீடியோ எடுக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு தடவை 2 தடவை போனால் பரவாயில்ல, 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை போனால் எப்படி?